ஹலோ ஹால், ஐ எம் சாரா. இந்த வீடியோவில் போட் நெக்கு ப்ளவுஸ் நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கான சில டிப்ஸு நான் இதில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கட்டிங் லைன் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஸ்டிச்சிங் லைன் மார்க் பண்ணிக்கலாம். முதல்ல கிளாத்தில் கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக என்ன சைஸு, இப்போ 34, 36, 38, 37, 39 அப்படின்னு இருக்க சைஸில் உங்கள் பாடியோட கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கான கரெக்டான நெக் வித்தும் அதுக்கான கரெக்டான ஷோல்ட்ரு இந்த ரெண்டு மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. எங்கே மார்க் பண்ணுறேன் அப்படின்னா கட்டிங் லைனில் மேலே மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ 34க்கு நெக் வித் 2.1 கிடைக்கும். 34/16. சரிங்களா? அதுக்கப்புறம் ஷோல்ட்ரு +1 ஆட் பண்ணிங்கன்னா 3.1. போட் நெக் 3 இன்ச் வச்சுக்கோங்க. 34 சைஸுக்கு நான் சொல்கிறேன். இதே அளவுகள் நீங்கள் கூட இருந்தீங்க 40 சைஸ் அப்படின்னா அங்கே 4 வச்சுக்கோங்க. போட் நெக்குக்கான கரெக்டான அளவு 3, 3, 4 அந்த அளவுக்குள்ளே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதை விட்டு கீழேயும் இறங்கக்கூடாது, அதை விட்டு மேலேயும் போகக்கூடாது. மேலே போனீங்கன்னா க்ளோஸ் நெக் ஆகிடும். கீழே இறங்கி வந்தீங்கன்னா நார்மலாக நம்ம எப்போவுமே வைக்கிற நெக்கு. இப்போ அதை பாக்ஸ் போட்டு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த போட் நெக் போடும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் எல்லா டெய்லர்ஸ்க்கும் ஆரம்ப காலத்தில் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் போட் நெக் கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மிஸ்டேக் கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன மிஸ்டேக் அப்படின்னா, எப்பவும் போலவே போட் நெக் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆம் ஹோலை வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, கை இருக்குது பார்த்தீங்களா, 2 சைடு கையில் பேக் சைடில் ரொம்ப அப்படியே இழுக்கும். நம்ம அந்த துணி ப்ளவுஸ் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கான ஒரே ஒரு ட்ரிக்ஸ் இந்த இடத்துல நான் காட்டுறேன் பாருங்கள். மேலே கரெக்டான ஷோல்டர் அளவு மார்க் பண்ணோம்ல, அதுக்கு அப்படியே 1 இன்ச் ப்ளஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆம் ஹோல் வரைங்க. இவ்வளோதான். உங்களுக்கு கரெக்டான அளவு 5.2லே முடிஞ்சிடும். நெக் வித்து ஷோல்டரும் சேர்த்து 5.2லே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் 1 இன்ச் ப்ளஸ்ஸாக வைங்க. ப்ளஸ்ஸாக வைக்கும்போது 1 இன்ச் வைக்கிறீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் லைனில் போக உங்களுக்கு அந்த இடத்துல கரெக்டாக ப்ளவுஸ் போய் ஆம் ஹோல் பேக்கு அந்த வளையிற இடத்துல கரெக்டாக நிற்கும். ஷோல்டர் சைடும் நீட்டாக இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்காது. பேக் சைடில் முதுகு பக்கம் ஷோல்டரும் முதுகும் சேர்கிற இடத்துல டைட்டாக இருக்காது. இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நார்மல் வைக்கிற அளவை விட 1 இன்ச் ஆம் ஹோல் சைடில் ப்ளஸ்ஸாக வைங்க. அவ்வளோதான். தேங்க்யூ.